ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு மெடிசன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்ன மெடிசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மெடிசனுக்கு நமக்கு என்னெல்லாம் தேவைன்னா தேங்காய், சித்திரத்தை, பனங்கள் கண்டு. அதாவது சித்திரத்தை வந்து பார்த்தீங்களா, இதுதான் வந்து சித்திரத்தைன்னு வந்து சொல்லுவாங்க. இது உங்களுக்கு பவுடராக கிடைச்சாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. எனக்கு வந்து பவுடராக கிடைக்கல, அதனால் நான் இந்த இப்படி தான் நான் வாங்கி வச்சுருக்கேன். ஓகேங்களா. இப்போ இது வந்து பனங்கள் கண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தேங்காய் வந்து நல்ல விளைஞ்ச தேங்காவாக இருக்கணும், பார்த்துக்கோங்க. விளைஞ்ச தேங்காய் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இது எதுக்கெல்லாம் இந்த மெடிசன் நமக்கு சூட் ஆகும் அப்படின்னா, ரொம்ப உங்களுக்கு இருமல் சளி இருக்குது, நீங்கள் எவ்வளவோ மெடிசன் எடுத்தீங்க கேட்கல அப்படின்னா, தாராளமாக இந்த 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 நம்ம இப்போ உண்டாக்க போகிற இந்த ட்ரிங்க்கை வந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா கட்டாயம் கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டினியூஸாக உங்களுக்கு ஓவர் சளி இருமல் இருக்குது அப்படின்னா கண்டினியூஸாக ஒரு 3 நாளைக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. காலையில் எம்டி ஸ்டமக்லேயும் நைட்லேயும் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா. வாங்க நம்ம வந்து இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த தேங்காய் வந்து உடச்சி நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இல்லை நீங்கள் துருவி எடுக்கிறோன்னாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது இந்த தேங்காய் வெல்லாம் நான் வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இல்லை நீங்கள் வந்து நம்ம கை துருவி வச்சு திருகி எடுத்தாலும் சரி தான். நான் வந்து இப்போ இது வந்து பொடிசாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம வந்து பால் எடுக்கலாம். இப்போ வந்து 2 சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் வந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, மிளகும் மஞ்சள் பொடியும் தான் அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட். ஓகேங்களா. இப்போது நம்ம இதை பொடிசாக கட் பண்ணி நம்ம ஜாரில் போட்டு நம்ம பால் எடுக்கலாம். பெரிய ஜாராக இருந்தால் நீங்கள் வந்து ஒரே தடவை கூட போட்டு எடுத்துக்கோங்க. இல்லைனா எண்ணெய் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 2 தடவை போட்டு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையா பால் கிடைக்கும். ஓகேங்களா. நான் அதை வந்து 2ஆக போட்டு பால் எடுத்து வச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன்னா, பால் வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த சித்திரத்தை வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 பீஸ் எடுத்திருக்கேன். ரொம்ப பெருசு இல்லை, ரொம்ப சின்ன பீஸ் தான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா. பவுடர்னால் எவ்வளோ அளவு சேர்க்கணுன்றதை நான் சொல்கிறேன். இதை வந்து லைட்டாக ஒரு கடாய் வச்சு ஹீட் பண்ணி நீங்கள் வந்து இதை போட்டு லைட்டாக சூடாக்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து இது வந்து பவுடர் ஆக்க முடியும். இல்லைனா பவுடர் ஆகாது, கல் மாதிரியே தான் இருக்கும். ஸோ இதை வந்து நான் லைட்டாக ஹீட் பண்ணிக்கிறேன். இப்போது லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டேன். அதை வந்து இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு போலே அந்த கல்லில் வந்து போட்டு நான் வந்து லேசாக நச்சுக்கிறேன். நல்லா என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நச்சு பவுடர் ஆக்கிக்கோங்க. மிக்சியில் போட்டிங்க அப்படின்னா அப்படியே சுற்றிகிட்டே தான் இருக்கும். ஒரு மாதிரி ரொம்ப பவுடராலாம் மிக்சியில் நமக்கு வந்து இது கிடைக்காது. மிக்சியில் நீங்கள் அரைக்கிறதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி நீங்கள் வந்து கல்லில் போட்டு லைட்டாக இப்படி வந்து தட்டிட்டு நீங்கள் பவுட்ரு பண்ணிங்கன்னா ஒரு விதம் உங்களுக்கு நல்லா பவுடர் ஆகும். உங்கள் வீட்டில் விறகடுப்பு இருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த தகரத்துக்கு மேலே நீங்கள் ராத்திரியே இதை வந்து தகரத்துக்கு மேலே எடுத்து வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லா அப்படி மொறுமொறுன்னு ஆயிரும். நீங்கள் வந்து நிசாரமாக வந்து தட்டினாலே பவுட்ரு அளவுக்கு இது வந்து கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் உங்கள் வீட்டில் விறகடுப்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த மேலே இருக்கும் இல்லையா தகரம், அதில் வந்து நீங்கள் ராத்திரியே எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. என்கிட்ட விறகடுப்பு இல்லாதனால என்னால் அதை வந்து அப்படி செய்ய முடியல. இப்போது நான் இதை 1-2 அப்படி தட்டிட்டு நான் என்ன செய்ய போகிறேன், சின்ன ஜாரில் போட்டு மிக்சியில் தான் பவுட்ரு பண்ண போகிறேன். முழுசாக மிக்சியில் பவுட்ரு பண்ணணும்னு போட்டிங்கன்னா பவுட்ரு ஆகாது. இந்த மாதிரி 1-2 தட்டிட்டு தான் நீங்கள் மிக்சியில் போடணும். இப்போது ஜாரை வந்து நல்லா தொடச்சிடுங்க, ஈரம் இருக்கக்கூடாது. சின்ன ஜார் வந்து யூஸ் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் நைக்க முடியும். நம்ம வந்து கல்லில் போட்டு நச்சாலும் இப்படி தான் நைக்க முடியும். அதாவது நீங்கள் தகரத்தில் போட்டு ஹீட் பண்ணி நச்சிங்கன்னா பவுடர் ஆயிரும். இல்லைனா இப்படி தான் ஆகும். இப்படி தான் நீங்கள் வந்து மிக்சியில் சேர்க்கணும், அப்படி முழுசாக சேர்க்கக்கூடாது. ஓகேங்களா. இப்போ அதை வந்து நான் வந்து ஜாரில் சேர்த்து நல்லா பவுடரை அரைச்சிட்டு காணிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இது கூடயே நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா மிளகும் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு வந்து மிளகு பவுடர் இருந்துச்சுன்னா நீங்கள் மிளகு பவுடர் யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு மிளகு பவுடர் இல்லாதனால நான் மிளகையும் இதிலேயே சேர்த்து தான் அரைக்க போகிறேன். இப்போது இந்த மிளகு ஸ்பூன் கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா 1.5 ஸ்பூன் இருக்கும். ஓகேங்களா. இப்போ இது வந்து சேர்த்து இது 2ஐயும் நம்ம பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த அளவுக்கு பவுடராக அரையணும் அப்படின்னா நீங்கள் மிக்சியில் போட்ட உடனே அப்படியே அரைச்சோடனே அப்படி கிருன்னெலாம் அரையாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதிரி திக்கி தான் அரையும். நீங்கள் ஒரு 2 நிமிஷம் வந்து நீங்கள் வந்து பல்ஸ்லேயே வச்சு அரைச்சி நீங்கள் வந்து ஸ்டக் ஆகல லைட்டாக ரொட்டேட் பண்ணிக்கோங்க உள்ள அந்த பிளேடை. அப்படி நீங்கள் 2-3 தடவை பல்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி நமக்கு நல்ல பவுட்ரு வந்து கிடச்சிரும். பார்த்தீங்களா, நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. நம்ம போட்ட மிளகு, சித்திரத்தை இதெல்லாம் நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. ஓகே, இது வந்து 1 சைடு நம்ம வந்து மாற்றி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஒரு பாத்திரம் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். நான் வந்து ஏற்கனவே இந்த தேங்காய் பாலை வடிகட்டி தான் வச்சுருக்கேன். அதனால் நான் அப்படி சேர்த்துக்கிறேன். இல்லைனா நீங்கள் உருக்க கூட நீங்கள் வந்து வடிகட்டிக்கோங்க. இப்போது இந்த தேங்காய் பால் வந்து நமக்கு நல்லா சூடாகட்டும். நம்ம இது வந்து தேங்காய் பாலில் தான் ட்ரை பண்ணணும் இல்லை, நீங்கள் வந்து மாட்டுப்பால்லையும் ட்ரை பண்ணலாம். ஆனால் நம்ம இதில் சேர்க்குற பொருள் வந்து ரொம்ப ஹீட். அதனால தான் நம்ம வந்து தேங்காய் பாலில் வந்து இது செய்கிறோம். இது தேங்காய் பாலில் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டால் தான் இதுக்கான பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா நல்லா ஆவி பறக்க நல்லா சூடாயிடுச்சு. அதாவது இது வந்து பொங்கணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் கேஸை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரைச்சோம் இல்லையா, இந்த சித்திரத்தையும் இந்த மிளகும் இதை வந்து நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இது எனக்கு எத்தனை ஸ்பூன் இருக்குதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். நார்மல் சின்ன ஸ்பூன் தான். 1 2 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தமாகவே சேர்த்துக்கிறேன். மொத்தமே இதுக்கு கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா 4 ஸ்பூன் தான் இருந்துச்சு. ஓகேங்களா? இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மஞ்சள் பொடி ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அதையும் நம்ம போட்டுக்கலாம். இதை வந்து நீங்கள் கொடுக்கையில் நல்லா சூடாக கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சில நேரம் தெரிஞ்ச மாதிரி வந்தாலும் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அதே டேஸ்ட் நல்லா பெஸ்ட்டாக தான் உங்களுக்கு வந்து இது. பனங்கள் கொண்டு வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இதிலேயே நீங்கள் வந்து போட வேண்டாம். இது வந்து ஹீட் பண்ணி நீங்கள் வந்து குடுக்கையில் பனங்கள் கண்டு ஆட் பண்ணி நீங்கள் வந்து இந்த பாலை வந்து கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு மெடிசன் வந்து நமக்கு இப்போது ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு இந்த ஹெல்த்தியான ட்ரிங்க் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து நான் வடிகட்டி எடுத்துட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு பனங்கள் கண்டு நீங்கள் குடிக்கையில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிங்க. இது வந்து பால் தெரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சுனாலும் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அதே ஹெல்த் பெனிஃபிட் அப்படியே தான் இருக்கும். ஓகேங்களா? எவ்வளோ நாள்பட்ட இருமல் சளியாக இருந்தாலும் கட்டாயம் உங்களுக்கு கேட்கும். அதனால் இந்த மெடிசனை நீங்கள் மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெடிசன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் என்னோடய சேனலுக்கு மறக்காமல் நீங்கள் லைக்